தமிழ் மெனு சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிக்கன் சாண்ட்விச் தாங்க பார்க்க போகிறோம். 2 விதமான சிக்கன் சாண்ட்விச் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து ஸ்பைசியான கொஞ்சம் சீஸ்லாம் சேர்த்து, இன்னொன்று வந்து மயனேஸ் சேர்த்து கொஞ்சம் காய்கறிகள்லாம் சேர்த்து நல்லா க்ரன்ச்சியாக. இந்த ஸ்டஃபிங் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா காத்தால பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஸ்கூல் கோயிங் கிட்ஸுக்கு, ஆஃபீஸ் கோவர்ஸ்க்கெலாம் நீங்கள் சட்டுன்னு பண்ணி கொடுத்துடலாம். நிறைய விதம் இருக்குது சிக்கன் சாண்ட்விச் பண்ணுறதுக்கு. நான் இன்றைக்கி எப்படி சிக்கன் சாண்ட்விச் பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல க்ரீமி சிக்கன் சாண்ட்விச் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு சாஸ் பேனில் ஒரு சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துருக்குறேங்க. அது கூட 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு சிக்கன் சூப் க்யூப்ஸ் சேர்த்துட்டு 1/2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தி தண்ணி சேர்க்காதீங்க, அப்புறம் அது கம்ப்ளீட்டாக வத்துறதுக்கு ரொம்ப நேரம் ஆகிடும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணதுக்கப்புறம் இந்த சிக்கனை திருப்பி போட்டு குக் பண்ணிடலாம். ஒரு 20 நிமிஷம் மிதமான ஃப்ளேமில் வச்சு இந்த சிக்கன் குக் ஆனால் போதும், கம்ப்ளீட்டாக நல்லா குக் ஆகிடும். நம்ம இந்த சூப் க்யூப்ஸ் போட்டிருக்கிறதுனால தான் அந்த ஒரு கலர் கிடச்சிருக்குது. அது போக இந்த சூப் க்யூப்ஸ் சேர்க்குறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். கம்ப்ளீட்டாக பாருங்கள், அது தண்ணியெல்லாம் வற்றி போயிடுச்சு, சிக்கனுமே நல்லா சுருங்கிடுச்சு, நல்லா குக்கும் ஆயிடுச்சு. அந்த சாஸ்லேயே அப்படி ஒரு 2-3 பரட்டி இதை ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு இப்போ இந்த சிக்கனை நம்ம உதிர்த்து விட்டுக்கலாம். நான் வந்து கைகளை வச்சியே கம்ப்ளீட்டாக அதை ஃபுல்லாக சின்னதாக நல்லா பிச்சு விட்டுட்டு எவ்வளோ பொடிசாக என்னால் உதுக்க முடியுமோ அவ்வளோ உதுத்துருக்கிறேன் கையை வச்சு. உங்களுக்கு வேணும்னா சிக்கனை கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஃபைனாக உதுத்துக்கோங்க. அது கூட ஒரு 1/2 வெங்காயம், 1/2 கேப்சிகம் பொடியாக நறுக்கினது, கொஞ்சமாக கார்ன், ஒரு 3 to 4 டேபிள் ஸ்பூன் கார்னு, கொத்தமல்லி இலைகள், 1/2 டீஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் அண்ட் 3 டேபிள் ஸ்பூன் மயனேஸ் சேர்த்துருக்கிறேன். ஒரு பூண்டு பழம் இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக நல்லா மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணும்னா நல்லா இடித்து சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு பல், 1/2 மூடி லெமனை புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஆப்ஷனல் தாங்க, ஏன்னா உங்களுக்கு வெள்ளை மிளகே நல்லா காரமாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றாங்கன்னா நீங்கள் அந்த சில்லி ஃப்ளேக்ஸை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் அழுத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மயனீஸ் அந்த சிக்கனோட சேர்ந்து நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஃபைனலாக ஒரு டேபிள் ஸ்பூன் மயனீஸ் ஆட் பண்ணிக்கிறேன் ஃபைனலாக, ப்ரெட்டுக்கு மேலே வைக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ 2 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துக்கலாம். நம்ம பண்ணி வச்சுருக்கிற க்ரீமி சிக்கன் ஸ்டஃபிங்கை எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்டஃப் பண்ணிக்கலாம் ப்ரெட்டுக்கு மேலே. ரொம்பவே க்ரீமியாக இருக்குங்க அந்த மயோனீஸ்லாம் போட்டு. ஒயிட் பெப்பர் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்கு மேலேயுமே பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ஏன்னா இதை நம்ம டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அப்போனா தான் டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது ஒரு க்ரன்ச்சியாக கரமுரன்னு ஹார்டாக வெளியே இருக்கும், உள்ளே சாஃப்டாக க்ரீமியாக சூப்பராக இருக்கும். இது டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கிரில் பேனில் வச்சுட்டு மேலேயுமே பட்டர் போட்டுட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலராக டோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு ஒரு 3 அழுத்தி அதையும் டோஸ்ட் பண்ணி எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், பாருங்கள் சூப்பராக இருக்குது. வெளியே அப்படியே சூப்பராக இருக்குது, கரன்னு, உள்ளே அப்படியே சாஃப்டாக ஜூஸியாக, அந்த வெஜிடபிள்ஸ்லாம் அப்படியே க்ரன்ச்சியாக செமையாக இருக்கும். அடுத்தபடியாக ஸ்பைசி சிக்கன் சாண்ட்விச் தாங்க பார்க்க போகிறோம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் வெங்காயத்தூள் ஆனியன் பவுடர், 1/2 டீஸ்பூன் பூண்டு பொடி கார்லிக் பவுடர், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற அந்த பூண்டு பொடி, அந்த வெங்காயம் பவுடர்லாம் ரொம்பவே நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. கிட்டத்தட்ட 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வர வரைக்கும் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இதுக்குமே நான் சிக்கன் பிரெஸ்ட் தான் எடுத்திருக்கேன், ஏன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு மேரினேட் பண்ணுறதுக்கு, கட் பண்ணுறதுக்கு, ஃப்ரை பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே. ஸோ உங்களுக்கு சிக்கன் பிரெஸ்ட் கிடைக்கலன்னா நீங்கள் சிக்கன் எலும்போடையுமே சேர்த்துக்கலாம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக இதில் இப்போது நல்லா பிசைஞ்சு மேரினேட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பிரெஸ்ட்டெல்லாம் நல்லா ஃபைனாக
தின் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கிறேன் நான். ஸோ அப்போனா சீக்கிரமாக அதுக்குள்ளே நல்லா மேரினேட் ஆகிடும், ஈஸியாக இருக்கும் ஃப்ரை ஆகிறதுக்குன்னு சொல்லிட்டு தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக இப்போ இந்த மசாலாவில் அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே இப்போவே நல்ல ஒரு வாசம் வருதுங்க. அந்த வெங்காயம் பவுடர், பூண்டு பொடி, இஞ்சி பூண்டு விழுது, சீரகம்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ரெட் கலர் கிடைக்கிறதுக்காக தாங்க நம்ம அந்த காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்குறோம். கம்ப்ளீட்லி ஆப்ஷனல் தான். இப்போ இதை ஒரு 1/2 அன் ஹவர் அட்லீஸ்ட் ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா கூட உடனே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிரில்லிங் பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்த்து சிக்கனை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ இந்த தின் ஸ்லைசஸ் ஆஃப் அந்த ஊறின மேரினேட்டட் சிக்கனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் அந்த பட்டர் பேனில் போட்டாச்சு, சேர்த்தாச்சு. அப்படியே அது நல்லா தகன்னு கொதிக்குது. நல்ல ஒரு தின் ஸ்லைசஸாக வெட்டினதுனால ரொம்ப ஜாஸ்தி டைம் அது எடுத்துக்காது. ஸோ இந்த பக்கம் ஒரு 5 to 7 நிமிஷம், அந்த பக்கம் ஒரு 5 to 7 நிமிஷத்தில் அது கம்ப்ளீட்டாக குக் ஆகிடும், நல்ல வெல்டன் ஆகிடும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் அந்த காரத்தை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வேணும்னா கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம சிக்கன் பீசஸ்லாம் பாருங்கள் நல்ல சூப்பராக குக் ஆகிருக்குது. பார்க்குறக்கே அப்படி பிரமாதமாக இருக்குது. ஸோ நல்லா குக் ஆகிடுச்சுங்க. ஸோ இதை இப்போ இந்த பேன்லேருந்து இதை நம்ம தனியாக எடுத்துடலாம். இதை நம்ம இப்போது ஃபைன் பீசஸாக சாப் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த ஃப்ரை பண்ண சிக்கன் பீசஸ் எல்லாம் இப்படி ஒரு சாப்பிங் போர்டில் வச்சுட்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நீங்கள் எலும்போட சிக்கன் யூஸ் பண்ணுறீங்கன்னா இதே மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எலும்புகளெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரெட் எடுத்துக்கலாங்க. அது கூட லெட்டஸ் லீவ்ஸ் சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு க்ரன்ச்சினஸ் கொடுக்கும், நல்ல ஃபைபரும் இருக்குது அதில். அதுக்கு மேலே நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் பீசஸை நல்லா தாராளமாக எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே தேவையான அளவு மயனேஸ், ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுடாதீங்க. கொஞ்சமாக குடை மிளகாய் அண்ட் வெங்காயத்தை மேலே லைட்டாக தூவி விட்டுட்டு நல்லா காரசாரமான ஒரு சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நிறையா மொசரல்லா சீஸ், நிறைய சீஸ் போட்டுட்டு இதை அப்படியே மறுபடியும் ப்ரெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே பட்டர் வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ அதே கிரில்லிங் பேனில் அந்த க்ரன்ச்சி ஃபீல்க்காக பட்டர் வச்சு டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக டோஸ்ட் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்து கட் பண்ணிங்கன்னா செமையாக இருக்குங்க. அது கம்ப்ளீட்டாக அந்த உள்ளே இருக்க சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி நல்ல மேலே ஒரு க்ரன்ச்சியான ஒரு ஃபீல் கிடச்சி ரொம்பவே ஜூஸியாக சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது. வாங்க நம்ம பண்ண 2 சிக்கன் சாண்ட்விச்சையும் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாம். வெளியே நல்ல ஒரு மொறுமொறுப்பு, உள்ள நல்லா ஜூஸியாக நல்லா மைல்டாக சூப்பராக இருக்குங்க. அதுவுமே நல்லா சீஸ் போட்டு ஸ்பைஸியாக ஃப்ளேவர்ஃபுல்லாக பிரமாதமாக இருக்குது. சாண்ட்விச்சோட சிப்ஸ் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எல்லோரும் இந்த வீடியோவை ரசித்து பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். இந்த மாதிரி விதவிதமான ரெசிபீஸ் வாரம் தமிழ் மெனு சேனல் நாங்கள் போட்டுட்ருக்குறோம். தமிழ் மெனு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கட்டாயம் ஒரு லைக் தர மறந்துடாதீங்க. அது மேலும் மேலும் தரமான வீடியோஸ் போடுறதுக்கு எங்களை உற்சாகப்படுத்தும். இந்த 2 விதமான சிக்கன் சாண்ட்விட்சை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது, எது நல்லா வந்திருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வேறு ஏதாவது ரெசிபீஸ் ட்ரை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷன் மூலமாக அதை தெரியப்படுத்துங்க. வேறு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்துச்சுன்னா, ஃபீட்பேக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு ரெசிபியோட அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். நீங்களும் சமைக்கலாம்.